ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஎஃப் டெக் தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஷார்ட் வீடியோவில் பார்த்த மாதிரி தான் இந்த ஃபேனை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இது எல்இடி பட்டன்ஸ், டார்ச் லைட் கரண்ட்டில் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. ஃபேனை ப்ரெஸ் பண்ணுற பாருங்கள், இதுவும் ஒர்க் ஆகலை. ஓகேங்களா, இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்கள். ஓகேங்களா, அடுத்து கழட்டிக்கலாம். நம்ம மொத்தம் 6 ஸ்க்ரூ இருக்கும். 6 ஸ்க்ரூவும் கழட்டிக்குங்க. பார்த்தீங்கன்னா கழட்டியாச்சு. 4 வோல்ட் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் சீரியஸ் முறையில் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 8 வோல்ட் வரும். பார்த்திங்கன்னா பேட்ரி வந்து 3 வோல்ட் இதில் இருக்குது, இதில் வரல. திருப்பி இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், 3 வோல்ட்டு வருது. இந்த பேட்டரியில் மட்டும் வரல. ஸோ இந்த பேட்டரியே போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். பாசிட்டிவ் டெர்மினல், நெகட்டிவ். ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியோட இன்னொரு இது பாருங்கள், பேட்டரியோட ஸ்பெசிஃபிகேஷன் தான் 4 வோல்ட் 1.6 AH. என்கிட்ட இன்னொரு புது பேட்டரி இருக்குது. இது 1.5. ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட 2 பேட்டரி இருக்குது, பேரலாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ். இது பார்த்தீங்கன்னா சீரியஸ் மூலம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. சீரியஸ் பார்த்தீங்கன்னா 8 வோல்ட் வரும். டெர்மினல், புது பேட்டரி டெர்மினலை க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து சால்ட்ரிங் பண்ணுறது நல்லா ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அந்த லெட்டு ஒட்டும். அது பாருங்கள், இந்த மாதிரியே சீவிட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணி நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இதுக்கு அடுத்து நம்ம பேட்ரி வோல்டேஜ் செக் பண்ணிக்கலாம். இது மார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீட்ரு டச் DC 20 வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ். ஓகேங்களா, ப்ளஸ்ஸு மைனஸு. மீட்ரு வந்து பாருங்கள், புது பேட்ரி இது. ஏன்னா 4 வோல்ட் 4.3 இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரி செக் பண்ணலாம். இதுவும் பார்த்திங்கன்னா 4.3 இருக்குது. சின்ன வித்தியாசம் தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சார்ஜ் போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். நெகட்டிவ் டெர்மினல் இப்போ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் டெர்மினலு. பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டரி எடுத்து அதே மாதிரி தான் இப்போ சீரியஸில் முறையில் தான் நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா, சவுண்டு கேட்குது, புல்லட் சவுண்டு. இப்போ நெகட்டிவ் வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைக்கிறேன். ஓகே, நல்லா பாண்டிங் ஆகிடுச்சு. இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு 8 வோல்ட் வரணும். எத்தனை வோல்ட் வருதுன்னு பார்க்கலாம். இது சீரியஸ் முறையில் தான் இதில் இருக்குது. ஓகேங்களா, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு செக் பண்ணி பார்க்கலாம். லைட்டு இது ஓகே, பிரைட்டாக இருக்குது. ஏதோ 2 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க, ஹை லோ அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலி ஃபேனுக்கும் அந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பயங்கர பிரைட்டாக இருக்குது. ஃபேன் செக் பண்ணலாம். ஃபேன் நல்லா ஸ்பீடாக இருக்குது. இன்னொன்று அமுக்கி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா செகண்ட் மோடு இது.
தேர்ட் மோட்னா ஆஃப் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். இது நல்லாயிருக்கு, நல்லா ஸ்பீடாக தான் இருக்குது. ஓகேங்களா, ஸ்பீடாக சவுண்டு காதில் கொடுக்கணும், காற்று அடிக்கிறது. இந்த மாதிரி ஈஸியாக நீங்களே உங்கள் வீட்டில் ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதோட விலை பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1500 மேலே தான் இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு, இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கன்னு. சரி, அதான் நான் வந்து ரெடி பண்ணேன். பேட்ரி மட்டும் கொஞ்சம் காசு ஒரு 100 ரூபா ஆச்சு. ஒரு பேட்ரி வந்து 60 ரூபா 55 ரூபா இருக்கும், அதாவது ஹோல்சேலில். நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா 90 ரூபா 100 ரூபா வரும் ஒரு பேட்ரி. ஓகேங்களா, இது நம்ம எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணமோ அந்த மாதிரி நம்மளும் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சர்க்யூட்னால் பக்கத்து சர்க்யூட் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதற்கு மடக்கி வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இல்லைனா திருப்பி எதாவது ப்ராப்ளம் ஆகிடும். இது சீட்டிங்காக தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த பேட்டரி பார்த்தா சைடில் இருந்தது டெர்மினலு, இதை பார்த்தா மேலே இருக்குது, அதில் கொஞ்சம் இடிக்குது. மடக்கி விட்டுடலாம் லைட்டாக. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பாஞ்ச் வச்சா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் எடுத்து நல்லா அமுக்கி விட்டோம்னா நல்ல க்ரிப்பு கிடைக்கும், ஷேக் ஆகாமல் இருக்கும். பேட்ரி லூஸ் கனெக்ஷன் எதுவும் ஆகாது. அதுக்கப்புறம் ப்ளஸ் இந்த சார்ஜி போர்ட்டு எல்லாம் நல்லாயிருக்கு, சார்ஜிங் ஆகுது. நான் செக் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இது பாருங்கள், இது 12 வோல்ட், இது இன்புட் கொடுக்கலாம் டிசி. இது ஏசியில் கொடுக்குறது, அது சாக்கெட்டு அந்த பக்கம் இருக்கிறது பாருங்கள். இதுதான் ஏசி சாக்கெட்டு. ஃபேனு ஸ்பீடாக இருக்குது, இது பர்ஃபெக்டாக இருக்குது. நான் இப்போ வந்து 12 வோல்ட் கொடுக்குறேன் அடாப்டரு. பாருங்கள், 12 வோல்ட் இன்புட் கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 24 12 வோல்ட் 3.3 வோல்ட் 5 வோல்ட் இதை வந்து எஸ்எம்பிஎஸ் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்தமாதிரி ப்ராஜெக்ட் செய்கிறதுக்கு, எதனா செக் பண்ணுறது, லைட்டு செக் பண்ணுறது, மோட்ரு, ஃபேனு, எது வேணாலும், எந்த வேரியண்ட் வேணாலும் நம்ம செக் பண்ணியிருக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பயனடைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம ஏசி வந்து செக் பண்ணிக்கலாம். ஏசி சாக்கெட்டில் நீங்கள் வீடியோ கவனிச்சு சார்ஜ் நான் 12 வோல்ட் கொடுத்துட்டேன். நான் 12 வோல்ட் கொடுத்து எரிஞ்சுது பல்பு. இப்போ அதேமாதிரி ஏசி இன்புட் கொடுக்குறோம், லைட் அடிக்குது பாருங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சார்ஜ் போட்டு கரண்ட்டை சார்ஜ் போட்டுக்கிட்டு நம்ம வந்து லைட்டு, ஃபேனு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஃபேனும் சரிது, ஏன்னா வந்து டைரெக்டாக வந்து ஏசிலேருந்து அப்படியே வந்து பேட்ரிக்கு போவோம். அது பேட்ரி பவருக்கு தேவையான வோல்ட்டு மட்டும் போய் சர்க்யூட் டிசைன் பண்ணியிருப்பாங்க உள்ள. அதெல்லாம் எக்ஸ்டர்ன் வோல்டேஜ் போய் ஷார்ட் ஆகிடும், லைட்டு ஃபியூஸ் போயிடும். பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபேன் நல்லா ஓடுது. வீடியோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். கடைசியாக தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஹாவ் அ குட் டே.